வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் 744 எஃப்இ டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2013 மாடல், 48 ஹெச்பி வரும். மூணாவது ஓனர் வண்டிங்க. 4500 மணி நேரம் ஓடி இருக்கு. கிர்லோஸ்கர் இன்ஜின் கொண்ட வண்டிங்க. நார்மல் ஸ்டேரிங், ஆயில் பிரேக், சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரீடயருங்க, ஃபுல் டயர் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 20% கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடின வண்டி தாங்க, ஒரிஜினல் பெயிண்டில் தான் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கேஏ ரெஜிஸ்ட்ரேஷன் எடுத்தீங்க அப்படின்னா 2,25,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இல்லை தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு மாற்றி தரணும் அப்படின்னா 2,50,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். கேஏ ரெஜிஸ்ட்ரேஷன்னா 2,25,000 ரூபாய், இல்லை தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு மாற்றி தரணும் அப்படின்னா 2,50,000 ரூபாய் விலை சொல்லியிருக்கிறாங்க. வண்டி பிடிச்சிருந்தா மட்டும் கால் பண்ணுங்கள். டைம் பாஸுக்கு விலை விசாரிக்க கால் பண்ண வேணாம். டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுத்துக்கங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது 744 எஃப்இ கிர்லோஸ்கர் இன்ஜின் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.